கைஸ், வெல்கம் டு ஃபண்டப்ளா. இன்னைக்கு தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் நான் பேசுறது உங்களுக்கு கேட்டிருக்கோம். அதாவது இன்னைக்கு வந்து நம்ம என்ன டாபிக்கோட வந்துருக்கோம்னா, இப்போ எப்படி நம்மளுடைய வீடியோ அந்த ஆப்ல பண்ண முடியாது. எப்பவுமே வீடியோக்கு வந்து நம்ம கிரீன் ஸ்கிரீன் போட்டு தான் பண்ணணும். அப்போ வந்து போட்டோக்கு வந்து ஈஸியா பண்ணலாம். அதாவது ரிமூவ் பிஜின்ற ஒரு அப்ளிகேஷன், அதை நம்ம டவுன்லோட்லாம் பண்றோன்ற அவசியமே இல்லை. குரோம்ல வந்து எப்பவுமே அது நம்ம எப்போ போனாலுமே பண்ணிக்கிற மாதிரி அது. அதனால இப்போ நம்ம குரோம் ஓன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ரிமூவ் பிஜி அப்படின்னு போடணும். நான் டைப் பண்ணி காட்டுறேன். ரிமூவ் பிஜி அப்லோடு. நீங்க வெறும் ரிமூவ் பிஜின்னு போட்டாலும் வரும், ரிமூவ் பிஜி அப்லோட்னு போட்டாலும் வரும். நீங்க போட அது தானே வந்துடும். நான் போடுறேன் ரிமூவ் பிஜி அப்லோடு. ரிமூவ் பிஜி அப்லோடு. ஓகே கைஸ், கூட்டிகிட்டே இருக்கும். ஓகே கைஸ், எப்படியே டைப் பண்ணியாச்சு. இப்போ வந்து அதுவே தானே அந்த ஆப் போயிடும். அவ்வளோதாங்க. இப்போ வேணும்னா இதுக்கு தனியாக ஒரு ஆப்பும் இருக்கு. பட் எதுக்கு நம்ம வந்து ஸ்டோரேஜ்லாம் ரொம்ப பிடிக்கும் அது அந்த ஆப்பு. அதனால நம்ம இந்த மாதிரி குரோம்ல வெப்சைட்ல வந்தோம்னா ரொம்ப ஈஸி. இப்போ வந்து நம்ம சேனல் வந்து நான் பேக்ரவுண்ட் எடுக்க போறேன். அப்படியே கிளிக் பண்ணிட்டு கொடுத்தா அதே ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போ வேணும்னா பின்னாடி கலர் கூட வச்சுக்கலாம். அவ்வளோதான். அது அந்த எடிட் ஆப்ஷனில் கொடுத்த உடனே உங்களுக்கு பின்னாடி என்ன பேக்ரவுண்ட் வேணும்னு கேட்கும். நம்ம ஒயிட்டு, நான் வந்து இப்போ பாருங்க இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்கு கலர்ஸ். தனி கலர்ஸும் இருக்கு, பின்னாடி பேக்ரவுண்டும் இருக்கு. ஓகே கைஸ், இப்போ உங்களுக்கு எந்த பேக்ரவுண்ட் வேணுமோ ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த செடி நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இதையே இனிமேட்டு வச்சுக்க வேண்டியதுதான். நல்லா தான் இருக்கு. ஓகே, இந்த க்ரௌண்ட்லே வந்துடாச்சு. வெளி பார்க்க பாருங்க, இதான் கலர். லாஸ்ட் ரோ வந்து கலர்ஸ். என்ன கலர் வேணுமோ பண்ணிக்கலாம். செம்ம கலருங்க. இந்த மாதிரி ஆப்லாம் நீங்க இது வரைக்கும் பண்ணிருக்க மாட்டீங்கன்னு நினைச்சதான் இந்த வீடியோவை போட்டேன். ஓகே, நிறைய இந்த மாதிரி மல்டி கலர்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சார், ஒன் மறக்காம சொல்லுங்க. பெல் நாங்க போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பை கைஸ்.